Hi hello friends, நீங்கள் நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹாஃப் கோல்டாக இருக்கவங்க வந்து வறட்டு இருமலாக இருக்கும். அதுக்கு ஒரு சிஸ்டர் வந்து நான் ஏற்கனவே வாமிட்குள்ளே ரெமடியை யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு என்னோடய பையனுக்கு வந்து ஹாஃப்க்கும் ஹோல்டுக்கும் வந்து ரெமடி போடுங்கன்னு சொன்னாங்க. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய டிப் நம்பர் 1 வந்து 6 to 12 month பேபிக்கு ஒரு சிலது வந்து நம்மளுக்கு வறட்டு இருமல் என்ன தான் இருந்தாலும் பாப்பாவுக்கு வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் மருந்து கொடுத்தாலும் உங்களுக்கு சரியாகாது. அதுக்கு ஒரு நீங்கள் ஹாஃப் லெமன் எடுத்துக்கோங்க, ஹனியும் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டும் தான் நம்மளுக்கு இப்போ யூஸ்ஃபுல்லாக வந்து இது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். லெமன் வந்து நீங்கள் பிழிஞ்சிக்கோங்க, பிழிஞ்சி விட்டுட்டு அதில் உள்ள சீட்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து அரை லெமன் பிழிஞ்சிக்கிறேன். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து நம்மளுக்கு இது போதும், இந்த குவான்டிட்டி அளவு போதும். ஹாஃப் லெமன் பிழிஞ்சிட்டு நீங்கள் வந்து அதுக்கேற்றாப்புல இது பெரிய ஸ்பூன்னால் நான் அந்த ஸ்பூன் அளவுக்கு வந்து ஹாஃப் ஸ்பூன் நான் வந்து ஹனி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து 6 to 12 month பேபிக்கு வந்து ரொம்ப ஹாஃபாக இருந்தாலும் இல்லைனா வந்து இருமல் ரொம்ப கோல்டு இருந்தாலும் நீங்கள் இந்த ரெமெடி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடனே வந்து இருமல் ஸ்டாப் ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சிரப் மாதிரி தான், லெமனும் ஹனியும் சேர்ந்த சிரப். நீங்கள் வந்து அதே மாதிரி ஸ்டவ்வில் லைட்டாக நம்ம வார்ம் பண்ணணும். இது வந்து ரொம்ப சூடு பண்ணக்கூடாது. ஒரு 20 செகண்ட் மட்டும்தான் நீங்கள் அடுப்பில் வச்சு டக்குன்னு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து லைட்டாக வார்ம் பண்ணுறதுக்கு மட்டும்தான். இது வந்து இந்த ரெமெடி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்தது வந்து எப்படின்னா பெரியவங்களுக்கு, இது நான் சின்ன குழந்தைங்களுக்கு இப்போ நான் போட்டேன். அடுத்தது பெரியவங்களுக்கு பார்க்கலாம். பெரியவங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸு தான். இதில் என்ன அப்படின்னா லெமன், ஜீரகம், மிளகு, இஞ்சி, கொஞ்சமாக துளசி இங்கே இருக்கிறனால நான் கொஞ்சமாக துளசி எடுத்துக்கிறேன். இதில் துளசி நீங்கள் வந்து யூஸ் பண்ணலன்னா கூட நம்மளுக்கு வந்து ஹாஃப் ஸ்டாப் ஆகும். ஆனால் துளசி இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது. இப்போ காமிச்சலாம் அந்த டம்ளர் அளவுக்கு 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து பெரியவங்களுக்கு எடுத்துக்க போகிறீங்க அப்படின்னா 2 பேருக்கு எடுத்துக்க போகிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா 1 டம்ளர் 3 டம்ளர் எடுத்துக்கோங்க. துளசி எடுத்துக்கிறேன். லெமன் வந்து நம்ம ஹாஃப் லெமன் தான் இதில் நான் எடுத்துக்க போகிறேன். அடுத்தது இஞ்சி வந்து இந்த அளவுக்கு தான் நான் இஞ்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ நீங்கள் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெறும் துளசியும் இந்த ஜீரகம் மட்டும் தண்ணியை கொதிக்க வச்சு கொடுங்க. 1 வயசுலேருந்து 2 வயசு குழந்தைங்களுக்கு வந்து துளசியும் ஜீரகம் மட்டும் கொதிக்க வச்சு கொடுத்தா போதும். இருமல் கண்டிப்பாக ஸ்டாப் ஆகும். அதை நீங்கள் ஒரு 4 டைமாக கொடுக்கணும். பெரியவங்களுக்கு அப்படின்னா நான் அந்த 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு இப்போ நான் எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே வந்து நசுக்கி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து இப்போ கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அது கூட நம்ம சால்ட் இதில் சேர்க்க போகிறோம். சால்ட் வந்து என்ன அப்படின்னா கல் உப்பு நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். கல் உப்பு வந்து நம்ம நார்மல் உப்பை விட கல் உப்பு ரொம்பவே நல்லது. இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து மினிமம் சூட்டில் நல்லா கொதிச்சு வந்த பிறகு 5 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நான் இதில் வந்து கல் உப்பை நான் ஆட் பண்ணிக்கிறேன். 2 டம்ளருக்கு வந்து நான் இந்தளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ 3 கப் 4 கப்பு வச்சிங்க அப்படின்னா அதுக்கேற்றாப்புல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 20 நிமிஷம் வந்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வைக்கணும். ஏன்னா நம்ம இதில் வந்து இப்போ லெமன் பிழிஞ்சு ஊற்ற போகிறோம். அது சூடாக இருக்கும் போது லெமன் பிழிஞ்சு ஊற்றக்கூடாது. இப்போ இது வந்து ரொம்ப ஆரமும் இல்லை, வெது சூட்டில் இருக்குது. அந்த வார்ம் வாட்டர் சொல்லுவோம்ல அந்த இதில் இருக்குது. இப்போ இந்த டைமிங்கில் நம்ம வந்து ஹாஃப் லெமனை வந்து இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் நான் சீட்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு சில சீட்ஸ் இருந்தால் கூட இது பெரியவங்களுக்கு தானே, அதனால் அவங்க வந்து குடிக்கிறது வந்து குடிச்சிருவாங்க. குழந்தைங்களால் மட்டும்தான் சீட்ஸ் வந்து வாயில் போய் மாட்டிக்கிறனால அந்த சீட்ஸை நான் எடுத்தேன். இதை பிழிஞ்சிக்கலாம். எப்போவுமே வந்து நீங்கள் லெமனை பிழிஞ்சு ஊற்றுறது வந்து கொஞ்சம் வார்மாக இந்த சூடெல்லாம் ஆறுன பிறகு தான் நீங்கள் பிழிஞ்சு ஊற்றணும். நீங்கள் வந்து சூடாக இருக்கும் போதே லெமன் வந்து பிழிஞ்சு ஊற்றக்கூடாது. அதே மாதிரி இப்போ நீங்கள் இதை செஞ்ச உடனே ஒரு 10 நிமிஷத்துலேயே குடிக்கணும், இல்லை வச்சுட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுன பிறகு குடிக்காதீங்க. இந்த ரெமெடி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த ரெமெடி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வறட்டி இருமலாக ரொம்ப நாள் நம்மளுக்கு வந்து இருமல் போகாமல் நைட் ஆனாலே ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்ருப்போம். அப்படி நீங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ரெமெடி வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு நான் சொன்ன ரெமெடி ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே ஹாஃப் சரியாகும். இந்த மேகலா என்கிட்ட கேட்ட மேகலா சிஸ்டருக்கு நான் அந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புது யூஸ்ஃபுல்லான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.